இந்த கவிதை என் கவிதைகளை தொடர்ந்து ஃபாலோ பண்ணிகிட்ருக்கிற என்னோட கவி உறவுகளுக்கு சமர்ப்பணம். எனக்கும் கவிதைக்கும் இடையேயான இடைவெளி அதிகமாகும் நேரத்தில் நீங்கள் புரிந்து கொள்ளுங்கள், இவன் கவிதையோடு கலந்து விட்டான் என்று. யாரும் கண்ணீர் சிந்த வேண்டாம். ஒருவேளை நான் செத்து போனால் கண்ணீர் விட்டழுது கவலையில் மூழ்கிடாதே. எவரது கண்களும் எமக்காய் அழக்கூடாது. விதைக்கும் கவிதையில் விருட்சமாய் நிற்பேன், செத்தாளும் வரிகளில் செடியாக வளர்வேன். கடைசி மூச்சுள்ளவரை கவிதையாய் மலர்வேன், மரணித்த பிறகும் கூட மரமாகத்தான் உயர்வேன். என் குரலையும் இங்கு எழுத்தாக விட்டு போவேன், நானில்லை என்ற சேதி தர நாளிதழுக்கும் அனுமதி இல்லை. எம் கவி உறவுகளே, எண்ணிக்கொள்ளுங்கள், கவிதைக்கும் எமக்கும் இடைவெளி வருமாயின், கவிதைக்கும் எமக்கும் இடைவெளி வருமாயின் கவிஞன் கவிதையோடு கலந்திட்டான் என்று. பேனாவோடு பேசும் இந்த பெரும் பயணத்தில் நான் அத்தனை காதலோடு அடியெடுத்து வைக்கிறேன். கிறுக்கும் வரிகளில் இருக்கிறது என்னுயிர், நான் இல்லை என்பது நகைப்பு மிகு வதந்தி. வந்தோர் போனோர் வருவோர் இருப்போர் எவராக இருப்பினும் எமக்காக அழ வேண்டாம். மூச்சுள்ள வரையும் என் பேச்சு தொடரும் கவிதையாய், மூச்சு நின்ற நொடியில் நான் வாழ்வேன் வரிகளாய். உறவுகளே, கவிதைக்கு நீங்கள் தரும் கருத்துக்கு நானும் ரசிகன், கவிதைக்கு நீங்கள் தரும் கருத்துக்கு நானும் ரசிகன். திட்ட நினைத்தாலும் திட்டுங்கள், தித்திப்போடு ஏற்பேன். புகழ்ச்சி மட்டும் விரும்பும் புத்தி கெட்டவன் நான் அல்ல, காரி துப்பினாலும் நான் கவிதையினை தொடர்வேன். ஆம், கவிதை என் வாழ்க்கை, கவிதை என் வாழ்க்கை, என் வாழ்க்கை.